ஹலோ வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி பருப்பு பாயாசம். இது வீட்டில் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். தேங்காய் முந்திரி எல்லாம் போட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பாயசம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் 150 கிராம் ஜவ்வரிசி, 200 கிராம் பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி சேமியா, கொஞ்சம் முந்திரி, கிறிஸ்மஸ் பழம் எடுத்திருக்கேன், தேங்காய் பல் எடுத்திருக்கேன், அதை சின்ன சின்னதாக கட் பண்ணணும், நெய், 2 முடி தேங்காவை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக. ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதோட கலர் நம்ம சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். இந்த மாதிரியும் மாறிடும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அதை 2 தடவை அலசிட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கேன். 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். அதை பருப்பை கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். அதே பாத்திரத்தில் ஜவ்வரிசியை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 6 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்துட்டே இருங்க. அது நல்லாவே வறுப்பட்டு பொரி மாதிரி வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி வறுக்கிறேன் பாருங்கள். அதையும் கொஞ்சம் தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு. பருப்பு முக்கால் தான் வெந்திருக்கணும் பாருங்கள். இந்த ஒரு கொதி விட்டோம்னா முழுசாக வெந்துடும். அந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வறுத்து அலசி எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாயாசத்துக்கு கொதிக்க விட்டுட்டே இருங்க. ஜவ்வரிசி வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஆகும் மீடியம் ஃப்ளேமில். நம்ம இந்த பக்கமாக ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் நெய் நீங்கள் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அதில் சேமியா போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசியும் பருப்பு நல்லா வெந்துருச்சு. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்துடலாம். இந்த பாயாசத்தை கொஞ்சமாக திக்காக தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம வெள்ளை தண்ணி சேர்க்கணும், தேங்காய் பால் சேர்க்கணும். அதனால் கொஞ்சம் திக்காகவே செஞ்சிட்ருக்கேன். இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேமியா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 3 நிமிஷத்தில் டக்குன்னு வெந்துடும். இப்போது அதே சைடில் நம்ம வெள்ளத்தை நம்ம நல்லா பாக காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வேக வச்ச ஜவ்வரிசி எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. வெள்ளைப்பாகு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தூசி ஏதாவது இருக்கும். நான் எப்போதும் பாயசம் செய்யும்போது இந்த மாதிரி தான் வடிகட்டி எடுப்பேன். தூசி ஏதாவது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. வெள்ளைப்பாகு ஊற்றுனதுக்கப்புறமும் இவ்வளோ திக்காக இருக்கணும். ஏன்னா நம்ம கடைசியாக தேங்காய் பால் சேர்க்கணும். அடுப்பில் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரமாக கொதிக்க விட்டுருங்க. ஒரு 4 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நம்ம ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதில் முந்திரியை போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. கிறிஸ்மஸ் பழத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது வறுத்த முந்திரி, கிறிஸ்மஸ் பழம் ரெண்டுத்தையுமே பாயசத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கீறி வச்சுருந்த தேங்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே நெய்யில் இந்த தேங்காய் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் முந்திரி, கிறிஸ்மஸ் பழம் சேர்க்குறத விட இந்த தேங்காய் ரொம்பவே பாயாசத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முந்திரிக்கு பதில் இந்த மாதிரி தேங்காவை கீறி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்துட்டு அந்த நெய், தேங்காய் எல்லாத்தையும் பாயாசத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாயசத்தோட வெள்ளைப்பாகு நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 4 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுருங்க.
பாருங்கள், பாயசம் நல்லாவே ஆறிச்சு. ஓரளவு நவ சூடாக இருக்கும்போது நம்ம தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்க்கணும். நல்லா திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி சேர்க்காம, ரொம்ப தண்ணி சேர்க்கலை. எடுத்திருக்க தேங்காய் பாலில் ஒரு 3/4 ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கும்போது அது இன்னும் கட்டியாயிரும். அப்போ போல் தேவையான அளவு தேங்காய் பால் நீங்கள் அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட பருப்பு தேங்காய் பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பாயசம் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.